2 நாளாகமம் அதிகாரம் 34 வசனம் 27. இந்த ஸ்தலத்திற்கும் அதன் குடிகளுக்கும் விரோதமாக தேவன் சொன்ன அவருடைய வார்த்தைகளை நீ கேட்கையில் உன் இருதயம் இளகி எனக்கு முன்பாக நீ உன்னை தாழ்த்தி எனக்கு முன்பாக பணிந்து உன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு எனக்கு முன்பாக அழுதபடியினால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்று என் விண்ணப்பம் இன்னும் கேட்கப்படவில்லையே என சோர்ந்து போயிருக்கிறோம் அல்லவா? அப்படியானால் யோசியா ராஜாவிடம் இருந்து நாம் என்ன செய்ய வேண்டும் என கற்றுக்கொள்வோம். யோசியா கர்த்தருடைய ஆலயத்தை பழுது பார்த்தான். இன்று நாமே அவருடைய பரிசுத்த ஆலயம். நம்மில் இருக்கிற பாவ அழுக்குகளை இயேசுவின் இரத்தத்தால் கழுவி சுத்தம் பண்ணதான் வசனத்தில் மறைந்திருக்கிற ஆழமான சத்தியங்களை, நம் குறைகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்பொழுதுதான் வசனத்தினாலும் ஆவியானவராலும் நம் வாழ்க்கை சுத்திகரிக்கப்படும். அன்பானவர்களே, நியாயப்பிரமாண புஸ்தகம் வாசிக்கப்பட்டது. அதை ராஜாவும் ஜனங்களும் கேட்டார்கள். ராஜா கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டபோது தங்கள் குறைகளையும் தங்கள் பிதாக்களின் கீழ்ப்படியாமையையும் உணர்ந்தான். அவன் இருதயம் இளகி கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினான். கர்த்தரை பணிந்து கொண்டு வஸ்திரங்களை கிழித்து கொண்டு கர்த்தருக்கு முன்பாக அழுதான். யோசியா இவ்விதமாக தன்னை தாழ்த்தினபடியால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்றார். பிரியமானவர்களே, நம்முடைய தேவனுக்கு முன்பாக எவன் ஒருவன் தன்னை தாழ்த்துகிறானோ, வசனத்திற்கு தன்னை விட்டு கொடுத்து கீழ்ப்படுகிறானோ, அவன் விண்ணப்பத்தை தேவன் கேட்கிறார். அதாவது தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கோ எதிர்த்து நிற்கிறார். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காகவும் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்காகவும் உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் சரீரமாகிய ஆலயத்தை வார்த்தையாலும் இயேசுவின் இரத்தத்தாலும் அவர் நாமத்தாலும் பாவமர சுத்தம் பண்ணவும் எங்களை தாழ்த்தவும் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். எந்தன் உள்ளத்தில் என்றும் இருப்பவரே, என்னை என்றும் வழி நடத்துபவரே, நீரே என் தஞ்சம், எனக்கு யாரும் இல்லையே. என் கரத்தை பிடித்து என்றும் நடத்தி செல்லுமே. நீரே என் தஞ்சம், எனக்கு யாரும் இல்லையே. என் கரத்தை பிடித்து என்றும் நடத்தி செல்லுமே. இயேசு ராஜனே, உம்மை ஆராதிப்பேனே. நீதியின் சூரியனே, உம்மை நான் நேசிக்கிறேன். நிகரில்லா கருணை கடலே, உம்மை நான் நேசிக்கிறேன்.